நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ். அம்மா நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்கின்றோம். ஏதா திரும்பவும் கத்தாரில் உள்ள மழையை காண்கின்றோம். ரொம்பவே பிளஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணுறோம். அம்மா 1 வீக்குக்கு முன்னாடி நமக்கும் கத்தாரில் ஒரு மழை வந்துச்சு. அது செம்மையாக ஒரு காட்டுடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம காணாத ஃப்ளட் இல்லை, டிராஃபிக் இல்லை. என்னாலும் மீண்டும் திரும்பவுமா ஆமாம், நமக்கு திரும்பவும் இந்த மலையை காண்பது என்பது அவ்வளவு ஹாப்பி. ஏடா கல்ஃபில் உள்ள மக்களுக்கு தான் புரியுது இந்த மலையோட அருமை. ஸோ என்ஜாய் மக்களே.